வணக்கம். இன்றைக்கி பார்க்க போகிறது ஆப்பிள் ப்ளம் ஜாம். இது ஆப்பிள் ப்ளம் ப்ரௌன் சுகர் சேர்த்து மைக்ரோவேவில் செஞ்சுருக்கேன். இது செய்கிறது ரொம்ப ஈஸி. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கலைஸ் குக்கிங் ரெசிப்ஸ்க்கு வாங்க. இப்போ ஜாம் செய்கிறதுக்கு 1.5 கப் சின்னதாக கட் பண்ண ஆப்பிள், 1.5 கப் சின்னதாக கட் பண்ண ப்ளம்ஸ், 3/4 கப் ப்ரௌன் சுகர், இது நாட்டு சக்கரை இல்லைனா பனக்கற்கண்டை பொடிச்சு கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் கலந்துக்குங்க. இதுக்கு மைக்ரோவேவ் சேஃப் பவுல் யூஸ் பண்ணுங்கள். நார்மல் பிளாஸ்டிக்லாம் யூஸ் பண்ணாதீங்க. இதை 10 நிமிஷம் மைக்ரோவேவ் பண்ணுங்கள். இது நல்லா வெந்துருச்சு. இதை ஃபுல்லாக ஆற வச்சுக்கோங்க. இது ஃபுல்லாக ஆறினதுக்கு அப்புறமா அரைச்சிக்கோங்க. இதை மிக்சிலையும் அரைச்சிக்கலாம். அவ்வளோதான், ஆப்பிள் ப்ளம்ஸ் ஜாம் தயார். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபீட்பேக் கொடுங்க. நன்றி.